ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கயல் சமையல். இன்னைக்கு நம்ம சுவையான ஆனியன் ரவா தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 2 ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸு தோல் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி துருவி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மிளகு சீரகமும் 1 பாதமாக தட்டி வச்சுருக்கேன், 1 கப் ரவை, மைதா, கொஞ்சோண்டு அரிசி மாவு, பெருங்காயத்தூள், தேவைக்கு உப்பு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரவையிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் ரவையை தனியாக எடுத்து வச்சுடுங்க. அந்த 2 ஸ்பூன் ரவையும் ஃபைனலாக சேர்க்கணும். இப்போது நான் 1 கப் அளவு ரவை எடுத்துக்கிறேன். அதுக்கு 3/4 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கணும். முக்கால் கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கணும். அந்த மிளகு சீரகம் எடுத்து வச்சிருந்தது மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பச்சை மிளகாய் 2ஐயும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. 1 கப் ரவைக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல எந்த கப்பில் அளந்துக்கிட்டீங்களோ அதே கப்பில் எல்லாம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ரவை ஊறினதுக்கப்புறம் திக்காயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரவை ஊறி வந்துருக்கு பாருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்து வச்சிருக்க அந்த 2 ஸ்பூன் ரவையும் இப்போ சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுட்டேன். கல் சூடான உடனே தோசை வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிருந்த ஆனியனை இந்த மாதிரி பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதை மேலே சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுவையான ஆனியன் ரவா தோசை ரெடி ஆயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.